16 பிஞ்சு குழந்தைகளின் வாழ்வை பறித்த இருமல் மருந்து தயாரிக்கப்பட்ட தொழிற்சாலையில் 350க்கும் மேற்பட்ட விதிமீறல்கள் நடந்திருப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வரும் ஸ்ரீசன் பார்மாசூட்டிகல்ஸ் நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப் இருமல் மருந்தை உட்கொண்டதனால் 7 வயதுக்குட்பட்ட 16 குழந்தைகள் வாழ்வை பறிகொடுத்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆலையின் செயல்பாடு குறித்து 26 பக்கங்களை கொண்ட அறிக்கையை மத்திய அரசிடம் தமிழக அரசு தாக்கல் செய்துள்ளது. இதில் மருந்து தயாரிப்பு நிறுவனம் 350க்கும் மேற்பட்ட விதிமீறல்கள் ஈடுபட்டுள்ளதோடு கோல்ட்ரிப் இருமல் மருந்தை சுகாதாரமற்ற முறையில் துருப்பிடித்த அல்லது சேதமடைந்த உபகரணங்களை கொண்டு தயாரித்ததாக கூறப்பட்டுள்ளது. மேலும் பெயிண்ட் மற்றும் மை போன்ற பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் டைஎத்திலின் கிளைகால் என்ற ஆபத்தான ரசாயனத்தை மருந்துகளில் பயன்படுத்தியதற்கான தடயங்களும் கண்டறியப்பட்டுள்ளன. மேலும் 50 கிலோகிராம் புரோபிலீன் கிளைகால் ரசாயனத்தை சட்டவிரோதமாக உரிய ஆவணமின்றி வாங்கியுள்ளதும் அம்பலமாகியுள்ளது. அடிப்படை வசதியின்மை, உற்பத்தியில் குளறுபடி, எண்ணற்ற விதிமீறல்கள் ஆகியவை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது தொடர்பாக ஆலை உரிமையாளரிடம் விளக்கம் கேட்டுள்ளதோடு மறு உத்தரவு வரும் வரை உற்பத்தியை நிறுத்தவும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.